ஜோஹர் ஆட்சிக்குழுவில் மாற்றம். ஒற்றுமை, கலாச்சாரம், பாரம்பரியத்துறைக்கு ரவீன்குமார் பொறுப்பேற்றார். ஸ்ரீ சபா தீச்சம்பவம். மின்சார இணைப்பில் ஏற்பட்ட கோளாறே காரணம். குவாந்தானில் நேபாள ஆடவர் நீரில் மூழ்கி மரணம். வீடியோ அழைப்பு செய்த போது நேர்ந்த விபரீதம். ஜோஹரில் விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிளை தவிர்க்க முயன்ற 7 வாகனங்கள் விபத்து. ஜகர்த்தாவில் மின்னல் தாக்கி காற்பந்து வீரர் பலி. வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பை பார்ப்போம். ஜோஹர் ஆட்சிக்குழுவில் இன்று புதுமுகம் ஒருவர் நியமிக்கப்பட்ட வேளையில் மாய்கா இளைஞர் பிரிவின் தலைவரான ரவீன்குமார் கிருஷ்ணசாமி தற்போது ஒற்றுமை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் ஆட்சிக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். தெங்காரோ சட்டமன்ற உறுப்பினருமான அவர் இதற்கு முன் சுற்றுலா மற்றும் சுற்றுச்சூழல் துறைக்கு பொறுப்பு வகிக்கும் ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்து வந்தார். இதற்கு முன்னர் மாநில கல்வித்துறைக்கு பொறுப்பேற்றிருந்த ஆட்சிக்குழு உறுப்பினரும் ஜோஹர் லமா சட்டமன்ற உறுப்பினருமான நோர்லிசா நோர் ஆட்சிக்குழு மாற்றத்தில் இடம்பெறவில்லை. அவருக்கு பதிலாக தஞ்சோங் சூராட் சட்டமன்ற உறுப்பினர் அஸ்னான் தமின் கல்வி மற்றும் தகவல் துறைக்கு பொறுப்பான ஆட்சிக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார் என ஜோஹர் மந்திரி பசார் ஒன் ஆபீஸ் காசி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். நோர்லிசாவை தவிர இதர அனைவரும் ஆட்சிக்குழுவில் மீண்டும் இடம்பெற்றுள்ளனர். எனினும் சிலரது துறைகள் மாற்றப்பட்டுள்ளன. ஜோஹர் மந்திரி பசார் ஒன் ஆபீஸ் இயற்கை வளம், நிர்வாகம், நிதி திட்டம், பொருளாதார மேம்பாடு மற்றும் சுற்றுலாத்துறைக்கான பொறுப்பையும் ஏற்றுள்ளார். தலைநகர் சொரா ஸ்ரீ சபா அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள 6 வீடுகள் தீக்கிரையாவதற்கு மின்சார இணைப்பு முறையே காரணம். குறிப்பாக 17வது மாடியிலுள்ள 3வது வீட்டில் அந்த கோளாறு அடையாளம் காணப்பட்டிருப்பதாக கோலாலம்பூர் தீயணைப்பு மீட்புத்துறை இயக்குநர் முகமது சலி அப்துல் தெரிவித்துள்ளார். தடயவியல் மற்றும் சோதனை நடவடிக்கை வாயிலாக அது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சாலேக் தெரிவித்தார். அதனால் அந்த தீ விபத்து பட்டாசுகளால் ஏற்பட்டது என கூறப்படுவதையும் அவர் நிராகரித்தார். சம்பந்தப்பட்ட வீட்டிலிருந்து அதிவேகமாக பரவிய தீ அதே மாடியிலிருந்த இதர 5 வீடுகளை அழித்தது. இவ்வேளையில் தீயணைப்பு படையின் நீர்க்குழாய் செயல்படாததால் தீயை அணைக்க முடியாமல் போனதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டையும் அவர் மறுத்தார். சம்பந்தப்பட்டவர்களுக்கு அந்த குழாயை முறையாக இயக்க தெரியவில்லை என்பதே உண்மை எனவும் அவர் கூறினார். February 17th, 2024 ஸ்பைஸ் அரினால ஈவினிங் ஒரு நல்ல ஷோ நடக்க போகிறது. என்னுடைய ஷோ எல்லாரும் வரணும். ஜோஹர் பாருவில் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிள் ஒன்றை மோதுவதை தவிர்க்க முற்பட்ட இதர 7 வாகனங்கள் விபத்தில் சிக்கின. விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிளை மோதுவதை தவிர்க்க மஸ்தா கார் ஒன்று திடீரென வலது சாலையிலிருந்து இடது சாலையில் புகுந்தது. அந்த காரின் பின்னால் பயணித்த கியா ரக கார் அதனால் திடீர் பிரேக் வைத்து நின்றதால் அதனை மோதி இதர 5 மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் விபத்துக்குள்ளானதாக இஸ்கண்டார் புட்ரி போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் ரமாட் அரிஃபின் தெரிவித்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மணி 9:21 வாக்கில் ஜலான் இஸ்மாயில் சுல்தானிலிருந்து ஜோஹர் பாரு நோக்கி செல்லும் வழியில் இச்சம்பவம் நிகழ்ந்தது. அவ்விபத்தில் பலத்த காயங்களுக்கு இலக்கான 2 ஓட்டுநர்கள் சுல்தானா அமினா மருத்துவமனையின் தீவிர கண்காணிப்பு பிரிவில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள வேளை 2 கார் ஓட்டுநர்களுக்கும் இதர 4 மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளுக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை. முன்னதாக மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் சிலர் விபத்தில் சிக்கும் காணொலி ஒன்று வைரலானது குறிப்பிடத்தக்கது. பஹாங் குவாந்தான் தெலோக் தொங்காங்கில் உயரமான பாறை பகுதியிலிருந்து வீடியோ அழைப்பு செய்து கொண்டிருந்த நேபாள ஆடவர் ஒருவர் தவறி நீரில் விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது.
22 வயது கணேஷ் ராணா என்னும் அவ்வாடவர் நீரில் மூழ்கிய சம்பவம் தொடர்பில் நேற்று மாலை மணி 5:50 வாக்கில் அவசர அழைப்பு கிடைத்ததாக குவாந்தான் போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் முகமது ஜஹாரி தெரிவித்தார். குவாந்தானில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரியும் அவ்வாடவர் சீன புத்தாண்டு பொது விடுமுறையை முன்னிட்டு தனது நண்பர்களுடன் சம்பவ இடத்திற்கு சென்றதாக கூறப்படுகிறது. பெரிய பாறை ஒன்றின் மேல் ஏறி அமர்ந்திருந்த அவர் மாலை மணி 4:30 வாக்கில் தனது சகோதரிக்கு வீடியோ அழைப்பு செய்ய முற்பட்ட போது கால் தவறி நீரில் விழுந்தார். உடன் இருந்தவர்கள் அவரை காப்பாற்ற முயன்ற போதும் உயர் அலைகள் காரணமாக அந்த முயற்சிகள் எதுவும் பயனளிக்கவில்லை. சம்பந்தப்பட்ட ஆடவரை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்தோனேசியா மேற்கு ஜாவா பண்டோங்கில் உள்ள ஸ்லீவாங்கி மைதானத்தில் காற்பந்தாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திடீரென மின்னல் தாக்கி காற்பந்து வீரர் ஒருவர் உயிரிழந்தார். 35 வயது செப்டியான் ராராஜ் என்னும் அந்த வீரர் மின்னல் தாக்கியதால் மைதானத்தில் சரிந்து விழுந்ததை அடுத்து அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் மருத்துவமனை சென்றடையும் முன்னரே அவர் இறந்துவிட்டதை பின்னர் மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். FC பண்டோங் மற்றும் FBI சுபாங் எனும் இரு உள்ளூர் அணிகளுக்கு இடையிலான காற்பந்தாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அச்சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. சம்பந்தப்பட்ட ஆட்டக்காரரை மின்னல் தாக்கும் காணொலி ஒன்றும் வைரலாகியது. உடல் மற்றும் தொடையில் ஏற்பட்ட மோசமான தீப்புண் காயங்களால் அவர் உயிரிழந்த வேளை அச்சம்பவத்தில் இதர விளையாட்டாளர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.